தரமான சிக்கன் ரைஸும் பிரியாணி சாப்பிட்ணுமா? அப்போ வாங்க நம்ம பாய்ஸ் கிரவுண்டு பக்கத்தில் இருக்க மிஸ்டர் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருக்கோம். பிரியாணி நம்ம ஃபேவரட்டான ஒரு கடை. அண்ணங்கிட்ட போய் அப்படியே சிக்கன் ரைஸ் சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து போன்லெஸ் சிக்கனை எடுத்து அப்படியே குண்டால் அதுக்குன்னு ஃபேவராக வச்சுருக்க ஒரு குண்டாவில் போட்டு அப்படியே வணக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே நல்லா வணக்கினாங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எடுத்து போட்டாங்க. அதையும் போட்டு 2 ஸ்பூன் போட்டாங்க. இன்றைக்கி என்ன ஆப்புன்னு தெரில. அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக சோறை போட்டு வணக்க ஆரம்பித்தாங்க. அதுக்குன்னே தகுந்த எல்லா மசாலையும் கொட்டினாங்க. அதுக்கப்புறம் மலை சாரல் மாதிரி அப்படியே அந்த சோறு வாரி இறக்கக்குள்ளே எனக்கு அப்படியே சாப்பிடுமா கீழே போயிடுவோன்னு யோசித்தேன். சரின்னு சொல்லிட்டு சமைச்சு முடிச்சாச்சுன்னு நினச்சி நாமளும் போய் அப்படியே உள்ளே உட்காந்து ஆம்பிஷன்லாம் காட்ட ஆரம்பித்தோம். உள்ளே ஏசி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் எடுத்துகிட்டு வந்து வைக்கல எப்படா சாப்பிடும் போல் இருந்துச்சு. அதே மாதிரி தட்டுக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா நான் சாப்பிட ஆரம்பித்தேன். டேஸ்ட் ஓகேவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த அண்ணன்கிட்ட அமௌண்ட்டு கொடுத்து டாட்டா சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.